ஹே ஹாய் ஜிட்ஸ் லவர். இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னா எக்ஸோட்டிக் கலரான ஜிட்ஸ் பப்பீஸ் தாங்க கொண்டு வந்திருக்கேன். எல்லாருமே கேட்குறீங்க, என்ன சிஸ்டர் ட்ரை கலர் பப்பியாகவே எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கீங்க, எக்ஸோட்டிக் பப்பீஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டீங்க. ஸோ உங்களுக்காக தாங்க நான் இன்றைக்கி லிவர் அண்ட் பிளாக்ல வந்து ஜிட்ஸ் பப்பீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பப்பீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதில் மேல் அண்ட் ஃபீமேலுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த பப்பீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா உடனே டிஸ்பிளே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நீங்கள் எப்பவுமே பப்பி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அந்த பப்பியை எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி ஃபீட் பண்ணணும், என்னென்ன கேர் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த பப்பி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 35 days ஓல்ட் ஆகிடுச்சிங்க. ப்ராப்பராக டிவார்மிங்கும் பண்ணியாச்சு. இதோடைய பேரண்ட்டையும் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணிட்டு பப்பி நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு என்ன வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க? உடனே இப்போவே கால் பண்ணுங்கள், பப்பியை வந்து எடுத்துகிட்டு போங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காச்சும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பப்பியோட அப்டேட்டுக்கு என்னுடைய சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.